ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தின் அதி கனமழை காரணமாகவும் மிக்ஸ்டாம் புயல் காரணமாகவும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுத்துருக்காங்க, அடுத்த எந்தெந்த மாவட்டங்களுக்கு நாளைக்கு விடுமுறை கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த மாவட்டங்களில் மழையானது மீண்டும் தொடரப்போகுது அப்படி சொல்லிட்டு எல்லாமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெளிவாக ஷார்ட் அண்ட் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டைமிங் கரெக்டாக டைமுக்கு சேரணும் அப்படி நினச்சிங்கன்னா பக்கத்தில் பெல்ல ஆள்னு அடிச்சிருங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே செல்லக்கோட்டைஸ், நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்கில் உங்கள் ஏரியாவில் ரெயினானது எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. ஓகே, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்கிறேன், உடனே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, ஓகேவா, இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே ஸ்கூல் அண்ட் காலேஜஸ், பள்ளி மற்றும் கல்லூரிகள், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், இன்ஜினியரிங், அலைட் சயின்ஸ், நர்சிங், பேராமெடிக்கல் ஸ்கூல் எதுவாக இருந்தாலும் சரி, யூஜி பிஜி எதுவாக இருந்தாலுமே நாளைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல், நான் சொன்ன இந்த 5 டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லாமே லீவானது கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லா எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்லாம் தள்ளி வச்சுட்டாங்க. ஓகே, நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இது எல்லாமே லீவானது சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா ரெயின் ரொம்ப ஹெவியாக இருக்குது. நான் அடுத்து சொல்கிறேன், வேலூர் டிஸ்ட்ரிக்ட் லீவில் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அந்த அடுத்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. ஸோ இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துக்கு மட்டும் தான் லீவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ நாளைக்கு திருவண்ணாமலையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பத்தூர், ஓகேவா, திருப்பத்தூரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், புதுக்கோட்டை, தஞ்சை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை, தேனி மற்றும் கடலூர் மாவட்டம், ஓகேவா. ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு, ஓகேவா, விடுமுறைகளும் வாய்ப்புகள் இருக்குன்றத நம்ம இந்த டைமிங்கில் சொல்லலாம். ஓகே செல்லக்குட்டீஸ், நான் உங்களுக்கு தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் அப்டேட் பண்ணுறேன். நம்ம யூடியூப் சேனலை அடுத்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாமா என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் காலையில் வரும். ஓகே, தேங்க்யூ.